காட்டை கெடுக்க வந்த நாட்டிலிருந்து வந்த பயிரே பாடா வெளியே. நீ ஒண்ணும் பயப்படாத. இழுத்துக்கிட்டு வாடி அந்த ஆம்பளையா. ஏ சம்பா சம்பா கண்ணு தெரியல. ஐயோ ஐயோ, இந்த பொம்பளை ஆம்பளை வேஷம் போட்டுட்டு இருந்தா நானும் ஏமாந்துட்டேன், நீங்களும் ஏமாந்துட்டீங்க. பொம்பளை இல்லல்லோ ஆம்பளா. சம்பாவை இழுத்துட்டு போறதுக்காக இந்த வேஷம். நான் யார் தெரியுமா? ஐயா, நான் சொல்றத கேளுங்க, நான் நிஜமா பொம்பளை தான். ஐயோ, என்னையா இது அநியாயம்? ஒரு பொம்பளைய போய் பொம்பளை தானான்னு சந்தேகப்பட்டா எப்படியா? எங்களால நம்ப முடியலையே. போய் விடுங்க, நான் போறேன். யாராவது தொட்டிங்கன்னா கைய வெட்டி விடுவேன். அந்த பையனோட குட்ட நான் உடைக்கிறேன். ஏய்யா, இது என்ன கொடுமை? உங்க சித்திரவதைக்கு ஒரு முடிவே இல்லையா? இருக்கு. நான் எப்படி அழகா இருக்கா? அபாரமா இருக்கு. என் வீரம் எப்படி? ஐயோ, பார்த்தனே. நான் ஆம்பளையேவா? ஆமா. நீ பொம்பளவா? ஆமா. ஆம்பளவா பொம்பளவா? ஆமா. கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஐயோ, ஒண்ணையா முடியாது, நான் மாட்டேன். மடக்கிட்டேன். நீ ஆம்பளையேவா? அதனாலதான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்குது. இப்ப நீ என்ன செய்ய போற? தண்டனை கொடுக்க போகுது. நெருப்புல சுட்டு கடிச்சு திங்க போகுது. இன்னும் நம்பல? நான் சொல்றேன். அதனால தான் நம்பல. அது ஆம்பளவா இல்ல? இல்ல. நீ அவனை கல்யாணம் பண்ணிக்க? இல்ல. என்ன ஏமாத்த மாட்டேன்? இல்லையா இது? நீ என்ன கல்யாணம் பண்ணிட்டாத்தான் அது பொம்பளவா, இல்லன்னா ஆம்பளவா? சம்பா, அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்ன காப்பாத்துமா. எனக்காக இந்த தியாகம் பண்ணுமா. உனக்காக நான் இவரை கல்யாணம் பண்ணி தொலைக்கிறேன். அப்போ இப்போ நம்ப. பொறுமையில்லா மனிதரை போல் புத்தியை கெடுத்துக் கொள்ளாதே. அருகினிலே தழையிருக்க ஆகாயத்தில் தாவாதே. அருகினிலே தழையிருக்க ஆகாயத்தில் தாவாதே. தருமத்தையே மறந்து உந்தன் துணிவை காட்ட எண்ணாதே. தருமத்தையே மறந்து உந்தன் துணிவை காட்ட எண்ணாதே. வேட்டையாடு, விளையாடு, விருப்பம் போல உறவாடு, வீரமாக நடை போடு. நீ வெற்றி என்னும் கடலில் ஆடு. நேர்மை உள்ளத்திலே நீந்தும் எண்ணத்திலே தீமை வந்ததில்லை, தெரிந்தால் துன்பமில்லை. நேர்மை உள்ளத்திலே நீந்தும் எண்ணத்திலே தீமை வந்ததில்லை, தெரிந்தால் துன்பமில்லை. தேவை அங்கிருக்கு, தீனி இங்கிருக்கு. தேவை அங்கிருக்கு, தீனி இங்கிருக்கு.
செம்மறியாடே நீ சிரமப்படாதே, செம்மறியாடே நீ சிரமப்படாதே. வேட்டையாடு விளையாடு விருப்பம் போல உறவாடு, தீரமாக நடையை போடு, நீ வெற்றி என்னும் கடலில் ஆடு. கூடி வாழ தெரிஞ்சுக்கோ, குணத்தை போற்றி நடந்துக்கோ. குறும்பை ஆட முந்தாதே, குள்ள நரியை நம்பாதே. கூடி வாழ தெரிஞ்சுக்கோ, குணத்தை போற்றி நடந்துக்கோ. விரிந்து கிடக்கும் பூமியிலே இனத்தை தேடி சேர்ந்துக்கோ, விரிந்து கிடக்கும் பூமியிலே இனத்தை தேடி சேர்ந்துக்கோ. விளக்கு வைக்கிற நேரம் வந்தா வீடு இருக்கு புரிஞ்சுக்கோ, விளக்கு வைக்கிற நேரம் வந்தா வீடு இருக்கு புரிஞ்சுக்கோ. விருப்பம் போல உறவாடு, வீரமாக நடையை போடு, நீ வெற்றி என்னும் கடலில் ஆடு. நன்மை செய்வதே என் கடமையாகும், நன்மை செய்வதே என் கடமையாகும், நன்றி சொல்வதே என் கண்ணியமாகும், நன்றி சொல்வதே என் கண்ணியமாகும். நட்பை வளர்ப்பதே என் லட்சியமாகும், நட்பை வளர்ப்பதே என் லட்சியமாகும். விருப்பம் போல உறவாடு, வீரமாக நடை போடு, நீ வெற்றி என்னும் கடலில் ஆடு. வேட்டையாடு விளையாடு, விருப்பம் போல உறவாடு, வீரமாக நடை போடு, நீ வெற்றி என்னும் கடலில் ஆடு. போதுமா? நடனத்தை தான் பார்த்து விட்டீர்கள், போகலாமே. உன்னை பார்த்தால் எனக்கு ஒரு சந்தேகம். என்னது? நாட்டிலேயோ உனக்கு ஏராளமான புகழ் பாராட்டு இருக்கிறது. அப்படி இருந்தும் எதற்காக இந்த காட்டிலே மறைந்து வாழ்கிறாய்? திருப்பி கேட்கட்டுமா? நீங்கள் மட்டும் எதற்காக இந்த காற்றில் சுற்றிக் கொண்டிருக்கிறீர்கள்? எனக்கு இதை தோறி வேறு இடமே கிடையாது. ஓஹோ, திருடனா? இல்லை, திருடனாக ஆக்கப்பட்டவன். அதற்கு குமரி மன்னன் தான் காரணமா? அவன் இருந்தால் நான் இல்லை, நான் இருந்தால் அவன் இல்லை என்கிற நிலைமை விரைவில் ஏற்படுத்தி விடுகிறேன். புறப்படலாமா? எங்கே? உன் இருப்பிடத்திற்கு. எதற்காக? இது என்ன கேள்வி? மன்னனிடமிருந்து இந்த மணிமங்கலத்தை மீட்க வேண்டும். அதைத்தான் நீயும் சொல்லுகிறாய், நானும் சொல்லுகிறேன். பிறகு என்ன? ஒருவருக்கு துணையாக இருக்க வேண்டியதுதானே? எங்கள் இருப்பிடத்திற்கு வேற்றாரை அழைத்துச் செல்வதில்லை. ஓஹோ, இப்போதுதான் புரிகிறது. நீங்கள் சூழ்ச்சிக்காரர்கள், சூதுக்காரர்கள், மறைவாக இருந்து சதி செய்யும் கோழைகள், கொடியவர்கள். நாங்கள் ஒன்றும் கொடியவர்களும் அல்ல, கோழைகளும் அல்ல, மனசாட்சிப்படி நடப்பவர்கள். அப்படி என்றால் என்னை கண்டு ஏன் பயப்படுகிறாய்? பயமா? எனக்கா? இல்லவே இல்லை. பின் ஏன் என்னை உன்னுடன் அழைத்துச் செல்ல மறுக்கிறாய்? அதாவது ஏன் தடுமாறுகிறாய்? கொள்கையில் நம் இதுவரைக்கும் வேறுபாடு இல்லையே, பின் என்ன யோசனை? ஒரு நிபந்தனை. என்னது? கண்களை கட்டித்தான் அழைத்துச் செல்வேன். அடே அப்பா, என் கண்களை கட்டினாலும் என் பார்வையிலிருந்து உங்கள் பாதையை மறைக்கவே முடியாது. சரி சரி, அங்க வந்து கண்ட கேள்விகளை கேட்க கூடாது. எங்கள் தலைவர் மிகவும் கண்டிப்பானவர். நானாக கேட்க மாட்டேன், தானாக தெரிந்து கொள்வேன். போதும் போதும், கண்களை கட்டிக் கொள்ளுங்கள். வேண்டாம் வேண்டாம், எதற்காக சேலை கழிப்பான்? என்ன எச்சரிக்கை!
வாருங்கள். ஐயங்க. ம். கீழே தள்ளி விட்டு விடாதே. இங்கே படி இருக்கிறது. மெதுவா. என்னை ஆபத்திலிருந்து காப்பாற்றினதாக சொன்னேனே அவர். அந்நியர்களை இங்க அழைத்து வரலாமா மகாராணி? என்ன கண்ணை கட்டிங்க நிக்க வச்சுட்டு யார் கூட சேர்ந்து சதி திட்டம் போடுற? இவர் என் உறவினர். வணக்கம். எல்லா வகையிலும் திறமசாலியான ஒருத்தரை இன்னைக்கு நான் சந்திக்கிறேன் இல்ல? ஆமா, இதெல்லாம் என்ன? காயங்கள் காட்டு மிருகங்களால் ஏற்பட்டதல்ல, நாட்டிலே உள்ள மனித மிருகங்களால் ஏற்பட்டது. ரொம்ப பாதுகாப்பான இடம் தான். இங்க ஆபத்து தானா வராது, யாராவது அழைச்சிக்கிட்டு வந்தா தான். ஆமா, நீங்கள் யார்? நானா? ஒரு திருடன். தன்னை திருடன் என்று சொல்லிக் கொண்ட ஒரே ஆள் நீங்கள். நான் அப்படி சொன்ன பிறகும் விட்டு வச்சிருக்கிற ஒரே ஆள் நீங்க தான். நீங்க இங்க திருடிக்கிட்டு போக எதுவுமே இல்லை. ஏற்கனவே பறி கொடுத்து விட்டோம். ஏன் பறி கொடுத்தீங்க? யாருகிட்ட கொடுத்தீங்க? தேவையில்லாத கேள்வி. இருந்தால் மீட்டு தரலாம்னு கேட்டேன். ஏன் சிரிக்கிறீங்க? சிரிக்காமல் வேற என்ன செய்வது? பாதுகாக்க வேண்டிய மன்னனும் மாற்றான் சொத்தை எல்லாம் பறிக்கிறான், பறிக்க வேண்டிய திருடனும் மீட்டு தருவதாக சொல்கிறான். எதையுமே சொல்ல மாட்டேன்னு சொன்னீங்க, எல்லாத்தையுமே தெளிவா சொல்லிட்டீங்களே. நீ போ. போகிறேன். இங்கே கொலைக்கு ஒத்தியம் நடந்திருக்கு. ஆனா கத்திகள் புரிதவர் எங்கெங்கோ பாய்ஞ்சிருக்கு. உயிர் இருக்கும் இடம் இதயம், அதைத்தான் காட்டினேன். கத்தி ரொம்ப கூர்மையா இருக்கு. என் கண்களும் அப்படித்தான், அதுல இருந்து எதுவுமே தப்ப முடியாது. கண்ணை கட்டுங்க. ஓஹோ, ஐயா, என் நினைவா இது உங்ககிட்ட இருக்க. என்ன, புறப்பட்ட இடத்திற்கே வந்து விட்டோமா? ஆமா, இனி நீங்கள் போய் வாருங்கள். ஓ, போய் வர வேண்டும். நான் மட்டும் என்ன, சும்மா பேசிக் கொண்டிருக்கத்தான் வருகிறேன் என்று சொன்னேன். குறும்பு உங்கள் கூட பிறந்ததா? கண்டிப்பாக உன் இருப்பிடத்திற்கு நான் வருவேன். உங்களால் அது முடியாது. முடியாது என்ற வார்த்தையே என் நகராதில் கிடையாது. வருகிறேன். விரைவில் சந்திப்போம். நமக்கு ஒரு கேள்விக்குறி. வீணான சந்தேகம். கேள்விக்குறிகள் அனைத்துமே அபாயக்குறிகள் ஆகிவிடாது தேவரே. அப்படி சொல்லாதீர்கள். மறைக்கப்பட்ட நமது நாட்டின் சின்னத்தை அறிந்துவிட அவன் கண்கள் துடித்தன. அவன் மிகவும் ஆபத்தானவன். அவனது நிழலுக்கு கூட நிதானம் இருக்கிறது. அவன் கத்தி வீசிய பாங்கும், கண்களை கத்திய பிறகும் எனக்கு பரிசு தந்த பாணியும் அச்சத்தையே தருகிறது. அவன் சாதாரணமானவன் அல்ல.
முடியாது. அதனாலதான் வில்லவரை இந்த ரகசியமான இடத்துல அடைச்சி வச்சிருக்காரு குமரி மன்னர். அநியாயமா மணிமங்கலத்தை பிடிச்சு வச்சுக்கிட்டாரா? ஆமா, பிடிச்சு வச்சுக்கிட்டாரு. இந்த வில்லவரோட தங்கச்சி இல்ல அமுதா, ஆமா, அவளோட கற்பையும் கெடுத்துட்டாரு. கெடுத்துட்டாரா? மானத்தை இருந்த அமுதா உயிர் வாழ விருப்பப்படாம வெறுப்புல உண்டு செத்துட்டா. இதெல்லாம் தெரிஞ்சா எங்கே வில்லவர் பழி வாங்கிட போறாரோன்னு பயந்துதான் இந்த இடத்துல அடைச்சு வச்சிருக்கிறாரு நம்ம மன்னர். பார்க்கறதுக்கு எவ்வளவு நல்லவரா இருக்காரு. இவ்வளவு இதெல்லாம் உண்மையா? யாராவன் இதெல்லாம் வில்லவர் காதுல விளங்குறதுக்காக இப்படி எல்லாம் பேச சொன்னாரா தளபதி? அமராவின் நடனம் எங்கு நடந்தாலும் ஆட்டத்தை தடுத்து நிறுத்துங்கள், கூட்டத்தை கலைத்து விரட்டுங்கள், குதிரைப்படை ஏறி மிதித்து தள்ளுங்கள், போடுங்கள். அவள் ஆடக்கூடாது. ஆட்டத்திலே என்ன கருத்துக்கு எடுத்து சொல்றா தெரியுமா? உணர்ச்சி கொப்பளிச்சுடா. அலைகடல் ஓய்வதில்லை. ஆடிவா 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 ஆடப் பிறந்தவளே ஆடிவா, புகழ் தேட பிறந்தவளே பாடிவா. ஆடிவா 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 ஆடப் பிறந்தவளே ஆடிவா, புகழ் தேட பிறந்தவளே பாடிவா. ஆடிவா ஆடிவா ஆடிவா. ஆடிவா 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 ஆடப் பிறந்தவளே ஆடிவா, புகழ் தேட பிறந்தவளே பாடிவா. ஆடிவா ஆடிவா ஆடிவா. மயிலாடவான் கோழி தடை செய்வதோ, மாங்குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதோ. மயிலாடவான் கோழி தடை செய்வதோ, மாங்குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதோ. முயற்கூட்டம் சிங்கத்தின் எதிர் நிற்பதோ, முயற்கூட்டம் சிங்கத்தின் எதிர் நிற்பதோ, அதன் முறையற்ற செயலை நாம் வரவேற்பதோ. ஆடிவா ஆடிவா ஆடிவா. இந்த நாடல்லவோ, அதன் உரிமைக்கு உரியவர்கள் நாம் அல்லவோ.
தலைவர்கள் நாம் அல்லவோ, புயலுக்கும் நெருப்புக்கும் திரை போடவோ, புயலுக்கும் நெருப்புக்கும் திரை போடவோ, மக்கள் தீர்ப்புக்கு எதிராக அரசாளவோ. ஆடிவா